ஓ மணிமேகலை மாதாச்சி, நான் ஒரு நிமிஷம் பாடுறேன். ஒரு 2 நிமிஷம். ஓகே, பாடுங்க பாடுங்க. ஜன்மதினமிதம் ஐ பிரியே மணிமேகலை, ஜன்மதினமிதம் ஐ பிரியே மணிமேகலை, சந்தனோது தே சர்வதா முதம், சந்தனோது தே சர்வதா முதம், பிரார்த்தயாமஹே भव सतायुषी, ईश्वर सदा त्वं च रक्षतु, प्रार्थयामहे भव शतायुषी, ईश्वर सदा त्वं च रक्षतु, पुण्यकर्मण कीर्तिमार्जय जीवनं तव भवतु सार्थकम्, पुण्यकर्मण कीर्तिमार्जय जीवनं तव भवतु सार्थकम्, जन्मदिनमिदम् ऐ प्रिये मणिमेगलै, हैप्पी बर्थडे टू यू, हैप्पी बर्थडे टू यू. Thank you, Mataji. Very nice. Your song is. Thank you, மாதாஜி. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். உங்களுக்கு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையட்டும். நல்ல உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம் பெற்று நீடுகளு வாழ்க. மணிமேகலை மாதாஜி வாழ்க வளமுடன். மணிமேகலை மாதாஜி, ஹாப்பி பர்த்டே. எல்லாருக்குமே யாருக்காவது பர்த்டே வந்தா கண்டிப்பா சொல்லுங்க கிளாஸ்ல. ஓகே, சோ தட் உங்களுக்கு எல்லாருக்கும் கூட எல்லாருடைய மனதளவுல உங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. Happy birthday மணிமேகலை மாதாஜி. மாதாஜி happy birthday with Krishna conscious மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Happy birthday to you. Thank you மாதாஜி. Happy birthday மணிமேகலை மாதாஜி. Thank you மாதாஜி. நீங்க மணிமேகலை மாதாஜிக்கு நிறைய வாழ்த்துக்கள் இல்லைங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எங்களுக்கு எல்லாம் ஸ்வீட் அனுப்புங்க. கண்டிப்பா மாதாஜி. இங்கே ஸ்வீட் கொடுத்தாங்க இல்லையா, அவங்கனால தானே நம்ம எக்ஸ்ட்ராவா ஒரு 4 தடவை ஹரே கிருஷ்ணா பண்ணோம். தட் இஸ் தி பிக்கஸ்ட். அவங்க பண்ற சேவைக்கு வாழ்த்து மாதாஜி. என்ன மாதாஜி? விஜயகுமார் பண்ற சேவைகளுக்கு தான் அவ்வளோ அவங்களுக்கு பிளஸிங் கிடைக்குது மாதாஜி. பகவானோட பிளஸிங் அது மாதாஜி. அவங்க நிறைய சேவை ஃபாலோ பண்ணி நீங்க எல்லாரும் கூட சேவை பண்ணணும். ஓகே, கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா மாதாஜி. கீதா மாதாஜி அண்ட் வனமாலினி, ஷியாமா, தேவதாசி மாதாஜி, என்ன சேவை முடியுதோ அந்த சேவை வந்து நீங்க கண்டிப்பா பண்ணணும். ப்ளீஸ் மணிமேகலை மாதாஜி, இவங்களை ஏதாவது சேவையில இருந்தா கொஞ்சம் இழுத்து விட்டுருங்க நீங்க. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. மணிமேகலை மாதாஜி தான் எனக்கு முன்னாடி மாதாஜி. நீங்க தான் என்ன சேர்த்து விட்டீங்க, என்னையும் அவங்களையும். அந்த கனெக்ஷன் நல்லா திக்கா போயிட்டு இருக்கு. ஓ கிரேட். தேங்க்யூ மாதாஜி. உங்களுக்கும் தேங்க்யூ. தேங்க்யூ தேங்க்யூ. we are all in one. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாமே ஷேர் பண்ணிக்கோ மாதாஜி. நானும் விஜயகுமார் மாதாஜி எல்லாமே ஷேர் பண்ணிக்கோ. குட் குட். எனக்கு நல்ல மெசேஜ் எல்லாம் அனுப்புறீங்க மாதாஜி. Yes, கிருஷ்ணா bless you forever. Thank you மாதாஜி. Thank you. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते श्रुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் திருப்பி சொல்லுங்க ஸ்லோகம். இன்னைக்கு 56 இல்லையா வாசிக்கணும் நம்ம? ஆமா மாதாஜி. சோ பக்தி யோகத்தினுடைய முக்கியத்துவத்தை டாப் மோஸ்ட் எது பக்தி அப்படிங்கறத வந்து இந்த 54 ஸ்லோகத்துல இருந்து 59வது ஸ்லோகம் வரைக்கும் நாம் வாசிக்க போறோம். அதற்கான உதாரணங்கள் மற்றும் மற்ற யோகங்களுடைய நிலை வந்து மீண்டும் மீண்டும் இது வலியுறுத்தப்படுகிறது. எதுக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து அதாவது இந்த கோர் பாயிண்ட்ஸ் அப்படின்னா
அந்த முக்கியமான பக்தியினுடைய முக்கியமான பகுதிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்ற இடத்துல நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து கொடுக்கிறார். அந்த ஒரு ஸ்லோகத்துக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல அது எழுத வேண்டிய ஒரு கனெக்டிவிட்டி வருது. அதை தான் நமக்கு அவர் கொடுத்துருக்கார். ஆனா மீண்டும் அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான காரணம் நாம் அதை நல்ல மனசுல வந்து பதிஞ்சுக்கிறோம். ஸோ எதையுமே நம்ம திருப்பி திருப்பி சொல்லும்போது அது நமக்கு மனப்பாடம் ஆயிடும் இல்லையா? அது போல வாழ்க்கையில வந்து எது முக்கியம் என்பதை வந்து மீண்டும் மீண்டும் எடுத்துரைக்கப்படும் பொழுது அதனுடைய முக்கியத்துவத்தை உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்கும். அதுதான் உண்மையான பக்தியும் கூட. ஸோ அந்த உண்மையான பக்தி இந்த 12 காண்டங்களை படிக்கிறதுக்குள்ள நமக்கு கண்டிப்பா வரும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு பகவான் மீதும் குரு பரம்பரா மீதும் இருக்கக்கூடிய நம்பிக்கைனால அந்த நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ நீங்க எல்லாம் உங்க எல்லாருக்கும் கூட அந்த நம்பிக்கை இருக்கும். அதனால பகவான்கிட்ட என்ன பண்ணணும்? ஒரே பிரார்த்தனை, குரு பரம்பரா கிட்ட ஒரே பிரார்த்தனை, பிரபுபாதர் கிட்ட பிரார்த்தனை. இந்த 12 காண்டங்களை வாசிக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் குடு இல்லையா? ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான வாய்ப்பை கொடு. சவுண்ட் மைண்ட், சவுண்ட் பாடி இல்லையா? சவுண்ட் மைண்ட் இஸ் சவுண்ட் பாடி. உடல் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, மனசும் சரியா இருக்கணும் இல்லையா? ஸோ மனதும் உடலும் வந்து சரி இருந்தாதான் எதையுமே வந்து நம்மளால வாசிக்க முடியும். ஸோ அதனால கேட்கறதும் சொல்றதும் இதெல்லாமே வந்து நம்ம நல்லா பண்ணணும்ன்ற பிரார்த்தனைகள், எப்பவுமே பிரார்த்தனைகள் வைக்கலாம். பகவான் கிட்ட பக்தி தொண்டுக்கெல்லாமே நம்ம வந்து அவருடைய கருணையால தான் நம்ம செயல்பட முடியும். அப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் வைக்கலாம். நம்ம பௌதீக பிரார்த்தனைகளை தவிர்த்து விடுவது நல்லது. ஓகே. எத்ர நிர்விஷ்டம் அரணம் यत्र निर्विष्ट अरणम् கிராதந்தோ நாபிமன்யதே कृतान्तो नाभिमन्यते விஸ்வம் வித்வம்சயன் வீர்ய विश्वं विश्वं शौर्या विस्फूर्जिता प्रुवा यत्र निर्विष्टम् अरणम् कृतान्तो नाभिमन्यते विश्वं विद्वंसयन् वीर्य शौर्य विस्फूर्जित प्रुवा यत्र निर्विष्टम् अरणम् कृतान्तो नाभिमन्यते विश्वं विद्वंसयन् विद्वंसयन् वीर्य शौर्य विस्फूर्जित प्रुवा वनमालिनी माताजी वासिंगो. हरे कृष्ण माताजी. पदम 56. यत्र निर्विष्टम् अरणम् कृतान्तो नापि मन्यते विश्वं विद्वंसयन् वीर्य शौर्य विस्फूर्जित प्रभाम्. यत्र எங்கு நிர்விஷ்டம் அரணம் முற்றும் சரண் புகுந்த ஆத்மா கிருத அந்த கண்ணனுக்கு புலனாகாத காலம் கண்ணுக்கு புலனாகாத காலம் அபிமன்யதே தாக்குவதற்கு போவதில்லை விஸ்வம் இப்பிரபஞ்சம் முழுவதும் விஸ்வம்சயன் வெல்வதினால் வீரம் சௌரிய செல்வாக்கு விஸ்பூர்ஜித சிறிது விரிவதினால் பிரபா புருவங்கள் மொழிபெயர்ப்பு அவரது புருவங்களின் சிறு அசைவிலேயே கண்ணுக்கு புலனாகாத காலதேவன் இப்பிரபஞ்சம் முழுவதையும் வென்றழிப்பான்.
அவ்வெல்வதற்கரிய காலதேவனும் உமது திருவடி தாமரைகளை சரண் புகுந்த பக்தர்களை அணுவதற்கும் அஞ்சுவான். பொருளுரை. பகவத்கீதை 10.34 கூறுகின்றது, மரணத்தின் உருவம் வடிவமாக பகவான் ஒருவனின் எல்லா உடைமைகளையும் அழிக்கிறார் என்று. மிருத்யு சர்வஹரச்சாகம், எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் நான். மரணத்தின் வடிவத்தில் பகவான் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் படைத்த அத்தனையுமே அவர்களிடமிருந்து பறித்து கொள்கிறார். பௌதிக உலகில் உள்ள அனைத்தும் காலத்தின் கட்டாயத்தினால் அழியக்கூடியவையே. பகவானின் திருவடி தாமரைகளை சரண் புகுந்து ஒரு பக்தனின் செயல்களை ஆற்றல் மிக்க காலதேவன் கூட தடுத்து நிறுத்திவிட முடியாது. பக்தி தொண்டின் பக்கம் வராத கர்மிகள் மற்றும் ஞானிகளின் செயல்கள் எல்லாம் காலத்தினால் அழியக்கூடியவையே. கர்மிகளின் பௌதிக வெற்றியும் காலத்தினால் அழியும். ஞானிகள் அடையும் அருவ உணர்தலும் காலத்தினால் அழிவடையும். ஆருஹ்ய கிருத் ரேன பரம் பதம் ததஹ பதந்தி அதோ நாத்ருத யுஷ்மத் அங்கிரியஹ. கர்மிகளை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அருவமான பிரம்மஜோதியினை அடைய ஞானிகள் கடுமையான தவங்கள் மேற்கொள்கின்றனர். ஆனாலும் அவர்களால் பகவானின் திருவடி தாமரைகளை கண்டு கொள்ள முடியாது. அவர்கள் மீண்டும் இந்த ஜட வாழ்க்கையிலேயே வீழ்கின்றனர். மாசுமறுவற்ற பக்தி தொண்டினை ஒருவன் முற்றிலும் அடையவில்லை என்றால் அவனுக்கு விடுதலை உறுதி செய்யப்பட மாட்டாது. அவன் சொர்க்கத்தை அடைந்தாலும் அல்லது அருவமான பிரம்ம ஜோதியிலும் கலந்தாலும் விடுதலை என்பது அவனுக்கு கிடையாது. ஒரு பக்தனின் வெற்றியானது கால செல்வாக்கினால் கரைந்து விடாது. ஒரு பக்தன் இப்பிறப்பில் அவனது பக்தி தொண்டினை முழுவதும் நிறைவேற்றாவிட்டாலும் மறுபிறவில் மீண்டும் அவன் விட்ட இடத்திலிருந்து தொடங்குவான். இது போன்ற அதிர்ஷ்டம் கர்மிகளுக்கோ ஞானிகளுக்கோ அருளப்படவில்லை. அவர்களது சாதனைகளும் அழிக்கப்படுகின்றன. பக்தர்களின் சாதனைகள் அழிவு பெறுவதில்லை, அவை என்றும் நிலைத்திருக்கும். அது முழுமை பெற்றாலும் சரி அல்லது முழுமை பெறாவிட்டாலும் சரி, இவையே வேதங்களின் தீர்ப்பாகும். சுஷினாம் ஸ்ரீமதாம் ஏஹே யோக பிரஷ்டோ அபிஜாயதே. ஒருவன் பக்தியோக முறைகளை முழுவதும் முடிக்க இயலாதிருக்கும் நிலையில் அவனது மறுபிறவிலும் அவன் ஒரு பக்தனின் இல்லத்திலோ அல்லது செல்வந்தின் இல்லத்திலோ பிறந்து அதனை முடிப்பதற்கு அவனுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. இது போன்ற நற்குடும்பங்களில் பிறந்தவன் பக்தி தொண்டில் முன்னேறுவதற்காக நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுகிறான். மரணத்தின் தேவனான யமதர்மன் தனது துணைவர்களுக்கு பக்தர்களை நெருங்காதீர்கள் என்று உத்தரவிடுகிறான். அவன் சொல்கிறான், பக்தர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். மேலும் சொல்கிறான், ஆகையினால் அவர்களை அணுகாதீர்கள். இவ்வாறு பகவானின் பக்தர்கள் யமதர்மனின் நீதியின் கீழ் வருவதில்லை. யமராஜன் முழு முதற் கடவுளின் தூதனாக இருந்து எல்லா உயிர்களின் மரணத்தையும் ஒழுங்குபடுத்துகிறான். ஆனால் அவன் பக்தர்களை ஒன்றும் செய்வதில்லை. விழித்து பார்க்கும் ஒரு பார்வையிலேயே காலதேவன் இவ்வுலகம் முற்றும் அழிக்கிறான். ஆனாலும் பக்தர்களை அவன் ஒன்றும் செய்வதில்லை. அதாவது பக்தர்கள் தமது வாழ்க்கை முழுவதும் செய்த பக்தி தொண்டானது காலத்தினால் என்றுமே அழிவதில்லை. காலத்தின் பாதிப்பும் எட்டாத நிலையில் இருக்கும் அவ்வான்மீக செல்வங்கள் மாறாது, என்றும் நிலைத்திருக்கும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. மல்லிகா மாதாஜி வாசிங்க அடுத்த ஸ்லோகம். ஷனாதேனாபி தூலயே. எல்லாரும் வாசிங்கோ. ஷனாதேனாபி துலயே நர்பவம் நர்கம் ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்யானாம் கிம் உதாசிஷ. ஜனார்த்தேனாபி துலயே
க்ஷணார்த்தேனாபி துலயே நா ஸ்வர்க்கம் நா புனர்பவம் ந ஸ்வர்கம் பகவத் சங்க சங்கஸ்ய பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்தியானம் கிம் உதாசிஷ மர்த்தியானம் கிம் உதாசிஷः க்ஷணார்த்தேனாபிதுலயே க்ஷணார்த்தேனாபி துலயே ஸ்வர்க்கம் நா புனர்பவம் ந ஸ்வர்க்கம் ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்தியானாம் கிம் உதாசிஷ மர்த்தியானாம் கிம் உதாசிஷः வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் நிறைய தடவை ராதிகா மாதாஜி எங்களுக்கு சொல்லி மாதாஜி. ஓகே. க்ஷணாதேனாபி துலயே ந ஸ்வர்க்கம் ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மத்யானாம் கிம் உதாசிஷः. க்ஷண அர்த்தேன அரை நொடிக்குள், அபி கூட, துலயே ஒப்பிடு, ந இல்லை ஸ்வர்க்கம் சொர்க்கம், ந இல்லை அப்புன பவம் பரம புருஷருடன் இணைவது, பகவத் முழுமுதற் கடவுள், சங்கி தொடர்பு, சங்கஸ்ய தொடர்பு கொள்வதனால் வரும் பயனை பெறுபவர், மத்தியானாம் பந்தப்பட்ட ஆத்மாவின், கிம் உத என்ன இருக்கிறது, ஆசிஷ வாழ்த்து. மொழிபெயர்ப்பு. ஒரு நொடியில் துளியளவு நேரம் ஒரு பக்தனுடன் ஒருவன் தொடர்பு கொண்டால் கர்மம் மற்றும் ஞானத்தின் கவர்ச்சிக்கு அவன் ஆளாவதில்லை. இவ்வாறு இருக்க ஜனன மரண துன்பத்திற்கு ஆளாகும் தேவர்களின் வரங்களை அவன் ஏன் நாடப் போகின்றான்? பொருளுரை. கர்மி, ஞானி, பக்தன் என்னும் 3 வகை மனிதர்களில் பக்தனே மிகவும் மேன்மையானவன் என்று இங்கே சித்தரிக்கப்படுகிறான். ஸ்ரீல பிரபோதானந்த சரஸ்வதி பாடுகிறார். கைவல்யம் நரகாயதே திரிதச ஊர் ஆகாச புஷ்பாயதே சைத்தன்ய சரிதாற்றுதம். கைவல்யம் என்னும் வார்த்தை முழுமுதற் கடவுளின் ஜோதியில் இணைவது என்பதை குறிக்கின்றது. திரிதசபூர் என்பது தேவர்கள் வசிக்கும் தேவலோகத்தை குறிக்கின்றது. ஆனால் ஒரு பக்தன் கைவல்ய சுக அல்லது பகவானுடன் இணைவது என்பதனை நரக வேதனையாக நினைக்கின்றான். ஏனென்றால் அவன் தனது தனித்தன்மையை தொலைத்துவிட்டு பிரம்ம ஜோதியில் கலப்பதை தற்கொலைக்கு சமம் என்று நினைக்கின்றான். பகவானுக்கு பக்தி தொண்டு புரிவதற்காக ஒரு பக்தன் தனது தனித்தன்மையினை காக்கவே விரும்புகின்றான். உண்மையில் அவன் சொர்க்கத்தினை கூட பேய்கள் வாழும் சுடுகாடாகவே கருதுகின்றான். தற்காலிகமான பௌதீக மகிழ்ச்சிகளிடத்து பக்தன் மரியாதை செலுத்துவதில்லை. அம்மேலான நிலையில் இருக்கும் பக்தன் கர்மம் மற்றும் ஞானங்களின் பலன் தரும் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஏன், அவைகளின் மீது துளியளவு நாட்டமும் கொள்வதில்லை. பக்தி யோகம் அளிக்கும் இன்பமே பக்தனுக்கு போதுமானதாகும். ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது 1.2.6 யயாத்மா சுப்ரசீததி. பக்தி தொண்டின் மூலமே ஒருவன் முழு நிறைவும் அடைய முடியும். அதுதான் பக்தருடன் கொள்ளும் தொடர்பினால் விளையும் பயனாகும். தூய பக்தனது ஆசி பெறாத ஒருவன் முழு நிறைவு பெறுவதில்லை. அத்தோடு உன்னதமான நிலையில் இருக்கும் முழுமுதற் கடவுளை யாராலும் புரிந்து கொள்ளவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. நிறைய வாட்டி இந்த கைவல்யம் நடக்காயத்தை என்னண்டி பிரபுஜி கிளாஸ்ல அவ்வளவு அழகா சொல்லுவார். ஆனா அது எத்தனாவது ஸ்லோகம்ன்றது எனக்கு தெரியாது. ஆனா பட் ஃபர்ஸ்ட் கேண்டோல 18வது சாப்டர்ல 13வது ஸ்லோகம் மாதாஜி. துலாயாம லதேனாபி நாஸ்வர்க்கம் நா புனர்பவம் பகவத் இல்ல, அந்த ஸ்லோகம் தான் இப்ப நம்ம படிச்சதுங்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே, நிமிஷம். கைவல்யம் இது 3rd சாப்டர் 3rd கேண்டோவா என்ன நினைக்கிறேன். கைவல்யம் நரகாயதே. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. கைவல்யம் சாப்டர் இல்ல, ஸ்டார்டிங்கே அது வரும் மாதாஜி. ஆக்சுவலி சரி இருங்க,
சைத்தன்ய சரிதாமிரதம் சொல்லியிருக்காங்க இல்லையா? சைத்தன்ய சரிதாமிரதம். நாராயண சரி சைத்தன்ய நரகாயத்தை ஒரு நிமிஷம் என்ன கொடுத்துருக்காங்க? நரகாயத்து த்ரீதச பூர் மத்திய லீலா இங்க இருக்கு. कैवल्यं नरकायते त्रिदशपूर आकाश पुष्पते दुर्धान्द्रिय काल सर्प पथिल प्रोक्ता धर्मश्रेय विश्वं पूर्ण सुखायते विधि महेन्द्रश्च कीर्तयते यत् करुण्या कटाक्ष वैभवातं तम गौरम एव स्तुमः. இது ரொம்ப அழகான ஸ்லோகம். ஆக்சுவலி என்ன சாப்டர்ல வருதுன்னு பார்க்க, இங்கேயும் அதை தான் சொல்லியிருக்காரு. இதை காப்பி பண்ணி போட்டா வந்துடும். ஆக்சுவலி இது பாகவதத்திலயும் வருது, சில ஸ்லோகங்கள்லாம் பாகவதத்திலயுமே வரும். அதுக்கப்புறம் வந்து ஐ திங்க் 10th canto. ஓகே, 10th canto அதுவும் வரலையே. அதுவும் இந்த இடத்துல ரெஃபரன்ஸா தான் கொடுக்குறாங்க. ஓகே ஃபைன். ஸ்ரீமத் பாகவதம் இதுலயுமே இன்னும் ரெஃபரன்ஸ் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலைன்னு வருது. 10.177. அது வேற இருக்கே, நான் பர்பட்ல வருது. ஓகே ஃபைன். அது எங்க ஒரு இடத்துல வருது பார்க்கலாம். இருக்கும் நிதானமா. யாராவது ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் சர்ச் பண்ணுங்க. சரிங்க மாதாஜி, நான் பார்த்து சொல்றேன். ஆனா 10 நாளைக்கு சொல்றோம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். கிளாஸ்ல கூட சொல்றோம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். பத்மா மாதாஜி அடுத்து நீங்க வாசிங்கோ. அதநங்கரேஸ்தவ அதநங்கரேஸ்தவ கீர்த்தியோர் கீர்த்தியோர் அதநங்கரேஸ், அது மட்டும் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். தவ கீர்த்தி தீர்த்தையோர் அந்தர்பஹீஸ் நானா விதுத பாப்மனாம் ஸ்நான விதூத பாப்மனாம் பாப்மனாம் பூதேஷ்வ பூதேஷ்வனுக்ரோஷ சுசத்வ சுலீனாம் சுதஸ்வசுலீனாம் ஷிலீனாம் தான் கொடுத்துருக்கா. ஷிலீனாம் தான் கொடுத்துருக்கா. ஷிலினாம் நாம் தான் மாதாஜி. ஷிலீனாம் ஷிலினாம் ஷிலீனாம் எஸ் எஸ் ஷிலினாம் ஷிலினாம் ஷிலீனாம் ஷாயத் சங்கமோ ஷாயத் சங்கமோ ஸ்யாத் சங்கமோ அனுக்ரஹ ஏஷனஸ்தவ அனுக்ரஹ ஏஷனஸ்தவ. ஒரு வாட்டி நம்ம கரெக்டா படிக்கலாம். ஓகே, அதநங்கரேஸ் ஃபுல் லைன் சொல்லுங்க மாதாஜி. அப்படியே ஃபுல்லாவே படிச்சிடலாமா? அதநங்கரேஸ்தவ கீர்த்தி தீர்த்தையோர்
அத நங்கரேஸ்தவ கீர்த்தயோர் அந்தர்பஹி ஸ்நான விதுபாப்மனாம் அந்தர்பகிஸ்நான விதூத பாப்மனாம் உதேஷ்ய அனுக்ரோச சுஷத்வசீலினாம் பூதேஷ்வனுக்ரோச ஷஸ்வசீலினாம் ஷயாத் சங்கமோ அனுக்ரஹ ஏஷனஸ்தவ யாஸ்தங்கமோனுக்ரஹ ஏஷனஸ்தவ. ஒரு வாட்டி வாசிக்கலாம், அதுக்கப்புறம் பத்மா மாதாஜி வாசிக்கிட்டோம். அத நகங்கிரேஸ்தவ கீர்த்தி தீர்த்தயோர் அதநங்கரேஸ்தவ கீர்த்தி தீர்த்தயோர் அந்தர்பஹி ஸ்நான விதூத பாப்மனாம் அந்தர்பகிஸ்நான விதூத பாப்மனாம் பூதேஷ்வ அனுக்ரோஷ சுஷத்வசீலினாம் பூதேஷ்வ அனுக்ரோஷ சேதத்வசீலினாம் ஷாயத் சங்கமோ அனுக்ரஹ ஏஷனஸ்தவ ஸ்யாத் சங்கமோனுக்ரஹ சேஷசஸ்தவ. எஸ் மாதாஜி, வாசிங்கோ பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத நங்கரேஸ்தவ கீர்த்தி கீர்த்தயோர் அந்தர்பகிஸ்நான விதூத பாப்மனாம் பூதேஷ்வ அனுக்ரோச சுசத்வசீலினாம் ஸ்யாத்ஸ சங்கமோ அனுக்ரக ஏஷனஸ்தவ. அத ஆகையினால் அநேக அங்கரே அமங்கலமானவற்றை அழிக்கும் திருவடி தாமரைகளை கொண்ட எனது பகவானே, தவ உமது கீர்த்தி புகழ், தீர்த்தையோ புனிதமான கங்கை நீர், அந்த உள்ளே, பகி வெளியே, ஸ்நான நீராடுதல், விதூத கழுவுதல், பம்மனாம் மனதின் அழுக்கு நிறைந்த நிலை, பூதேஷு சாமானிய உயிர் வாழ்விற்கு, அனுக்ரோடி வரம் அல்லது கருணை, சி சத்துவ முற்றிலும் நன்மையில், ஷீலினாம் இக்குணங்களை உடையவரிடம், சியாத் விட்டு விடுதல், சங்கம தொடர்பு, அனுக்கிரக கருணை, ஏஷ இந்த நக நமக்கு, தவ உமது. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. எனது அன்பிற்குரிய இறைவனே, உமது திருவடி தாமரைகளே எல்லா மங்கள பொருட்களுக்கும் மூலாதாரமாக விளங்குகின்றன. அவைகளே பாவத்தின் அழுக்குகளை அழிக்கவும் செய்கின்றன. ஆகையினால் பகவானே, உமது திருவடி தாமரைகளை தொழுது முற்றிலும் தூய்மை அடைந்தவர்களும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் மீது கருணை உடையவர்களுமான உமது பக்தர்களின் தொடர்பு எனக்கு கிடைக்குமாறு அருள் புரிதல் வேண்டும். இது போன்ற பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு என்னை அனுமதிப்பதே எனக்கு நீர் அருளும் சிறந்த வரமாக கருதுகிறேன். பொருளுரை. பாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது என்று கங்கை நதி எல்லோராலும் கொண்டாடப்படுகிறது. அதாவது கங்கையில் ஒருவன் நீராடினால் அவனது வாழ்க்கை அழுக்குகளிலிருந்து அவன் விடுதலை பெறுகிறான் என்றும் கூறலாம். கங்கை நதி இவ்வாறு கொண்டாடப்படுவதற்கு காரணம் அது முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளிலிருந்து உற்பத்தியாவதுவே. அதுபோல் முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரைகளிடத்து நேரடி தொடர்பு கொண்டவரும் அவரது புகழினை பாடுவது ஒன்றிலேயே குறியாக இருப்பவர்களும் எல்லா ஜட அழுக்குகளில் இருக்கும் விடுதலை பெறுகின்றனர். இது போன்ற மாசற்ற பக்தர்கள் சாதாரண பந்தப்பட்ட ஆத்மாக்களின் மீது கருணை உடையவர்களாக இருக்கின்றனர். ஸ்ரீல விருந்தாவன தாச தாகூர் பாடுகிறார், பகவான் சைத்தன்யரின் பக்தர்கள் ஒவ்வொருவரும் ஒரு பிரபஞ்சத்தையே மீட்கும் ஆற்றல் பெற்றவர்கள் என்று. இதனையே பகவானின் பெருமைகளை உபதேசித்து பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைத்தையும் சுத்த சத்துவம்
அல்லது தூய மேலான நிலைக்கு உயர்த்துவதே பக்தர்களின் தொழிலாகும் என்றும் கூறலாம். இங்குள்ள சுசத்துவம் என்னும் வார்த்தையின் பொருள் சுத்த சத்துவம் என்பதாகும். அதாவது பௌதீக நன்மைகளுக்கெல்லாம் மேலான உன்னதமான நிலையாகும். தமது மேலான பிரார்த்தனைகளினால் சிவபெருமான் பகவான் விஷ்ணு மற்றும் அவரது வைணவ பக்தர்களை சரண் புகுவதே மிகச்சிறந்த வழி என்று நமக்கு அறிவு புகட்டுகின்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு நம்ம இந்த 3 ஸ்லோகத்தை கரெக்டா முடிச்சோம்னா போதும். ஓகே. यत्र निर्विष्टम् अरणं कृतान्तो नाभिमन्यते विश्वं विद्वंसयन् वीर्य शौर्य பூர்ஜித பிரபா. ஸோ அதாவது மேலும் சிவபெருமான் தொடர்கிறார். அவரது புருவங்களின் சிறு அசைவிலேயே, அதாவது யாருடைய புருவங்களின் சிறு அசைவில், எல்லாம் வல்ல இறைவனுடைய புருவங்களுடைய சிறு அசைவினால் கண்ணுக்கு புலனாகாத காலதேவன் இப்பிரபஞ்சம் முழுவதையும் வென்றழிப்பான். அப்படின்னா பகவான் அதாவது அவருடைய புருவத்தை உயர்த்தினாலே இந்த பிரபஞ்சமே அழிவடையும் என்பதை யார் மூலியமா அந்த அழிவை ஏற்படுத்துவோம்? காலதேவன். காலதேவன் என்பதும் பகவானே இல்லையா? மரணதேவனும் அவரே தான். வெல்வதற்கரிய காலதேவனும் உமது திருவடி தாமரைகளை சரண் புகுந்த பக்தர்களை அணுகுவதற்கும் அஞ்சுவான். எஸ், யம தர்மராஜா. இப்போ ஐ திங்க் 6th canto அஜாமிலா ஸ்டோரி படிச்சுட்டு இருக்கோங்க. அங்கே யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இன்றைக்கான ஸ்லோகம் கூட 2nd chapterல 12வது ஸ்லோகம் எடுத்தாங்க. ஸோ அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பயம் இல்லையா? அதாவது பக்தர்களுக்கு நம்ம ரொம்ப அழகான விளக்க உரைகள் விஷ்ணு தூதர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இஃப் எ பர்சன் இஸ் சாண்டிங் அ ஹோலி நேம், அதாவது பகவானுடைய புனிதமான நாமத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. முடியலைங்க மாதாஜி, 2-3 பேர் மியூட்ல இருக்காங்க. நான் எல்லாரையுமே மியூட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களையும் போட்டிருக்கேன். அது வேற டொக் டொக்குன்னு அது ரெக்கார்டிங்ல கூட உங்களுக்கு அப்படிதான் வரும். எனக்கு டிஸ்டர்ப் பண்றதை விட நீங்களே மீண்டும் ஏதாவது டவுட் இருந்தா அதை கேட்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அது உங்களுக்கு கிளாரிட்டி வராது இல்லையா? பேக்ரவுண்ட் நாய்ஸ் தான் ரொம்ப எஃபெக்டிவா கேட்கும் எப்பவுமே. ஸோ உங்களுக்கு என்ன கேட்கணுன்றது அங்க கண்டிப்பா கிடைக்காது. அதனால தயவு செஞ்சு பேசணும்னா அன்மியூட் பண்ணி பேசுங்க, கையை வருத்துங்கோ. ஐ வில் அலோவ் யூ டு ஸ்பீக். ஓகே. ஆனா மிச்ச சமயத்துல நாம மியூட்ல இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஓகே. ஸோ கால ரூபம் 10th chapter 11th chapter 10th chapterல நம்ம படிக்கிறோம் இல்லையா பகவத்கீதையில. ஸோ பகவானுடைய வைபவங்களை பற்றி 10வது அத்தியாயத்திலையும் 12வது அத்தியாயத்துல அவருடைய விஸ்வரூப தரிசனம், அந்த விஸ்வரூப தரிசனத்தினுடைய மகிமையை கண்ட பிறகு முதல்ல ஆச்சரியப்பட்ட அர்ஜுனன் அதன் பிறகு அவன் என்ன ஆகின்றான்? அதாவது அவனுக்கு விடுவிடுத்து போகின்றான். ஏன்னா எல்லாருமே அந்த கால ரூபத்துல நசுக்கப்படுவது இல்லையா? அவர்களுடைய தலைகள் எல்லாம் கோரமான அந்த பற்களுக்கு இடையில நசுக்கப்படுவதை அவன் காணும் பொழுது அவனை ரொம்பவுமே பயம், அதாவது கன்ஃபியூஷன் எல்லாமே ஆயிடுறது. இந்த ரூபத்தை என்னால பார்க்க முடியாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அது கிருஷ்ணர் கிட்ட கேட்டுப்பார் இல்லையா? எனக்கு உங்களுடைய 4 கைகளுடைய ரூபத்தையும் மீண்டும் அந்த ரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அதன் பிறகு பகவானும் 4 கைகளுடைய ரூபத்தை காட்டி அருளி பிறகு அவரை இன்னும் சமாதானப்படுத்துவதற்காக 2 கைகளுடைய தன்னுடைய ரூபத்தையுமே அவர் காட்டி அருள்கிறார். ஸோ அந்த ரூபம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ இந்த விஸ்வரூபம் என்பது பகவானை நாம் இந்தந்த நிலைகள்ல காண்கின்றோம் என்றுதான் உணரக்கூடிய தன்மை. அது உணர்வு, அது உண்மையான ரூபமே கிடையாது. ஆனா இந்தந்த நிலைகள்ல நம்ம பகவானை சேவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உள்ளதை உள்ளபடி உணர்ந்த ஆத்மாக்களால் அது உணரப்படுகிறது. ஸோ அதையே தான் பகவான் அந்த விஸ்வரூபத்தை யாருக்குமே பகவான் இது வரைக்கும் காட்டியதே கிடையாதுன்றது கூட அந்த ஸ்லோகங்கள்ல வருது இல்லையா? இதுவரையும் கண்டிராத இந்த காட்சியை நீ மட்டும் காண்பாயாக பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அந்த அதாவது தெய்வீகமான கண்களை வழங்கி பகவான் எடுத்துரைக்கிறார். ஸோ வெறுமனே அர்ஜுனர் மட்டும்தான் அந்த விஸ்வரூபத்தை பார்த்திருக்கார் இல்லையா? ஸோ இது எதுக்குன்னா ஃபியூச்சர்ல நானே கடவுள் என்று சொல்லி கொண்டு வருபவர்களுக்கு அவர்கள் கடவுள் என்றால் பகவான் செய்து காட்டிய அதே விஸ்வரூபத்தை அவர்கள் காட்டி அருளட்டும்.
அப்படி ஒரு கொஸ்டின் நாம கண்டிப்பா கேட்கலாம், அந்த இம்போஸ்டர் யாருன்ட்டு. ஓகே, இந்த மாதிரி காலதேவன், இப்போ மரணதேவன் யாரு? அந்த அந்த யமதர்மராஜா இல்லையா? அந்த பதவி வந்து யமதர்மராஜாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு இல்லையா? ஒன் ஆஃப் த 12 மகாஜனாஸும் அவர் தான். ஸோ மரணதேவன் வந்து தன்னுடைய யமதூதர்களுக்கு வந்து சொல்வான், யார் ஒருத்தர் வந்து பகவானுடைய புனித நாமங்களை சொல்கிறார்களோ அவர்களை நீ டச் பண்ணக்கூடாது அப்படிங்கறத வந்து அந்த கிரவுண்ட் ரூல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் அந்த வியாக்கியானத்துல ஸ்ரீல பிரபுபாதர் கொடுக்கிறார். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? ஸோ நாம் அட்லீஸ்ட் அந்த மரண தேவனுடைய கைப்பிடியிலேருந்து தப்பிக்கணும்னா கூட அட்லீஸ்ட் நாம வந்து நாம ஜபங்களை சொல்லணும். மினிமம் வந்து ரிக்குவயர்மெண்ட் அதுதான். பகவானுடைய புனித நாமங்கள் சொல்வதால் நம்மளை மரண தேவன் வந்து அணுக மாட்டான். அப்படின்னா பகவானிடத்தில் செல்வதற்கான மார்க்கத்தை வந்து அந்த பகவானுடைய நாம ஜபங்கள் நமக்கு அருள் புரிகிறது. பகவான் வேறு கிடையாது, நாம ஜபங்கள் வேறு கிடையாது. ஸோ பகவானும் நாம ஜபங்களும் ஒன்றுதான் அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ வெல்லுவதற்கரிய காலதேவனும் உமது திருவடி தாமரைகளை சரண் புகுந்த பக்தர்களை அணுகுவதற்கு அஞ்சுவார், கிட்டவே போக மாட்டார். பகவத்கீதையில 10.34 கூறுகின்ற மரணத்தின் உருவம் வடிவாக பகவான் ஒருவனின் எல்லா உடைமைகளையுமே அழிக்கிறார் என்று இல்லையா? மிருத்யு சர்வஹர சாகம் இல்லையா? எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் நான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார் இல்லையா? மேலும் உங்களை தவிர இந்த இடத்துல எல்லாருமே வந்து அழிக்கப்பட்டு விட்டனர் என்னுடைய ஏற்பாட்டால். சவ்யசாசின் எழுந்து நீ என்ன பண்ணு, போர் புரிவாயாக அப்படின்னு தான் பகவான் வந்து அறிவுறுத்துகிறார் அர்ஜுனனுக்கு இல்லையா? ஸோ மிருத்யு அப்படிங்கிறது மரணம், சர்வ மீன்ஸ் அனைத்தும் இல்லையா? ஹரஸ் மீன்ஸ் அதாவது அழித்தல் ஆக்சுவலி. ஸோ இங்க எல்லாமே வந்து அவர் எல்லாமே வந்து அழிவு பெற்றது. ஸோ எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் நான் அப்படின்னு சொல்லிட்டார். ஹரஸ் ஹாகம் அகம் அப்படின்னா நானே வந்து அப்படின்ட்டு சொல்றார். சாகம் இல்லாது அகம் ஆக்சுவலி, அது ஒன்னா சேர்த்து படிக்கும் பொழுது அது அகம் என்று வரும். ஆக்சுவலி மரணத்தின் வடிவில் பகவான் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் படைத்த அத்தனையுமே வந்து அவர்களிடம் இருந்து பறித்து கொள்கிறார். இது எவ்வளவு அழகான ஒரு, அதாவது ரைமிங் வேர்ட் மாதிரி இருக்கு நமக்கு இல்லையா? எஸ், நான் கொடுப்பேன், வாழ் முடிஞ்ச பிறகு எனக்கு தான் எல்லாமே இல்லையா? எல்லாமே அவருடைய இதுதான். ஆனா எந்த சமயத்துல அவர் கொடுப்பாரு, எந்த சமயத்துல எல்லாத்தையும் எடுப்பாருன்னு தெரியாது. he will repeat off இல்லையா? எல்லாத்தையுமே வந்து அதாவது ஒரு லேயரா கிழிச்சு போட்டுருவார். ஆக்சுவலி ஒரு தூய பக்தன், இது எல்லாருக்குமே நினைக்கக்கூடிய ஒரு இது இல்லை. பட் யார் எந்த அளவுக்கு வந்து அந்த ஆத்மா வந்து சமர்ப்பணம் அடைந்து இறை தொண்டுல வந்து தன்னை ஹரே கிருஷ்ணா சாரி இறை தொண்டுல தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தால் அவர்கள் மீது இன்னும் ஸ்பெஷல் கருணை என்னன்னாக்கா அவர்களோடு இருக்கக்கூடிய எல்லாவற்றையுமே பகவான் வந்து எடுத்துருவார். ஏன்னா அது எல்லாமே அவர்களுக்கு தடை கற்கள் பக்தி தொண்டுல அப்படிங்கிறது. இது எல்லாருக்கும் அப்ளிகபிள் கிடையாது. யார் ஒருத்தர் வந்து இறைவன் மட்டுமே என்று எண்ணிக்கொண்டு செல்கிறார்களோ இல்லையா? அப்படின்னா குடும்பத்தையும் எதையுமே வந்து பொருட்படுத்தாம அந்த நிலையில செல்பவர்களுக்கு தான் இது. ஓகே, அது வெரி ரேர்லி செலக்டட் சோல்ஸ் அதெல்லாமே. ஸோ எப்படி நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் இல்லையா? பிரபுபாதரோட கடைசி வரைக்கும் குடும்பத்தை வந்து அவர் காப்பாற்றி தான் செய்திருந்தார், அந்த செயல் செய்தார். ஆனா ஒரு காலகட்டம் வந்தபோது அவரே அவர் வந்து நம்முடைய குரு மகாராஜ் சொன்ன வார்த்தைகள், பகவான் நமக்கு வந்து அநேக முறை வந்து அதாவது இண்டிகேஷன்ஸ் இதெல்லாமே வந்து அவர் நினைச்சு பார்த்து அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாம இல்லைன்னா நம்ம குடும்பம் வந்து வாழும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை வந்து அவர் வந்து நம்முடைய ஆதரவு இல்லாம நம்முடைய குடும்பம் நடக்கும் என்பதை அவர் உணர்ந்த பிறகு முழுசுமே வந்து அவர் வந்து பின்ன கடைசி வரைக்கும் அவருடைய பொறுப்பை வந்து அவர் என்றைக்குமே நிராகரிக்கல அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால போலியா வந்து நான் குடும்பத்தை உதறி தள்ளிட்டு போய் உக்காந்துடுறேன், ஸோ நான் வந்து ஃபுல் பக்தி பண்றேன்னு சொல்றது எல்லாமே வந்து அந்த சோபாஜி இதெல்லாமே நம்ம பண்ணக்கூடாது, அது தவறு. ஸோ கடைசி வரைக்கும் குடும்பத்தை ரட்சிக்கணும். ஆனா எப்போ ஒரு காலகட்டம் நம்ம இல்லாம அந்த குடும்பம் வந்து நடக்கும் என்ற ஒரு தருணம் வந்து வரும்பொழுது நாமளே வந்து அந்த பக்தி தொண்டுல வந்து முழுசா நம்மள நாம ஈடுபடுத்திக்கணும். அந்த வாய்ப்பை வந்து இறைவன் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆனா அது நம்முடைய முயற்சி. ஒவ்வொருத்தருமே அந்த செயல் செய்துதான் ஆகணும். அதாவது அவருடைய உயர்வான இலக்கே என்ன? ஒவ்வொரு ஜீவனுமே இறைவனுடைய திருவடிகளை சேர்வதுதான், அவருக்கு தொண்டு புரிவதுதான். அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு நாம செயல்பட வேண்டும்.
ஆனா எந்த காலகட்டத்துல எப்போ என்பது எல்லாமே வந்து நாம எந்த அளவுக்கு பிரயத்தனிக்கிறோமோ அதுக்கேற்றவாறு பகவானுடைய அருளும் அங்கே கிடைக்கப்பெறும். சோ நாம 25-30 வயசுலயே கல்யாணம் ஆன உடனே நான் சன்னியாசி ஆகுறேன்னு சொல்றது அது அபத்தமான ஒரு செயல் ஆக்சுவலி. ஓகே, சோ பொறுப்புகள் நமக்கு பிள்ளைகள் இருந்தா அவர்களுக்கு திருமணம் முடிந்து இல்லையா, அதன் பிறகு நம்முடைய சேவை வந்து வீட்டுக்கு தேவை கிடையாது இல்லையா. அப்போ நாம என்ன பண்ணணும், இப்ப பாதி பாதியா ஒரு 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 20-30% செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சேவைகளை வந்து நாம அதிகரித்து 90%க்கு எடுத்துட்டு போவோம். அப்பயுமே நம்ம குடும்பத்தை கட்டி கட்டி இழுத்துட்டு இருந்தோம்னாக்கா ரெண்டுமே வந்து பேரலா நடக்காது இல்லையா. ரெண்டுமே வந்து அதாவது ஒரு ரயிலுக்கு வந்து ரெண்டு அதாவது தண்டவாளம் இருக்கு இல்லையா, அது என்றைக்குமே இணையா இல்லையா, அது பேரலா ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து கண்டிப்பா ஓடவே ஓடாது. ஏதோ ஒண்ணுதான் வந்து நடக்கும். ஒன்று ஆன்மீகம், ஒன்று தெய்வீகம், அதாவது பௌதிகம், ஏதோ ஒண்ணுத்துலதான். சோ நம்முடைய பொறுப்புகள் இருக்கிற வரைக்கும் நாம கண்டிப்பா செயல்படணும். நம்முடைய தேவை நமக்கு நம்முடைய சேவை யாருக்கும் தேவை இல்லை என்று வரும்பொழுது அப்போ நாம் என்ன பண்ணணும், இங்கே ஒரு 40-50% செலவிட்டு கொண்டிருந்த அந்த செயலை வந்து 90-100%க்கு எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்தை நாம தேடி செல்லணும். அது ரொம்ப முக்கியம். அப்பயுமே நம்ம 40% கட்டிட்டு அழுதுன்னு இருந்தோம்னா அப்ப எந்த பிரயோஜனமே கிடையாது. ஓகே, சோ எப்ப நாம வந்து பக்தியில இன்னும் அதிகமா போகணும்னா இந்த 50 வயசுக்கு மேல கண்டிப்பா நாம ஃபுல் ஃபிளெட்ஜா பக்தியில ஈடுபடணும். நிறைய நேரம் அதுக்கு தான் நம்ம வந்து செலவிடணும்ன்றத வந்து ஐ திங்க் பிரபுபாதர் நிறைய இடங்கள் அது வந்து குறிப்பிட்டிருக்காரு. வானப்பிரஸ்த நிலையில வந்து நாம புலனுகர்ச்சி பலன் கருதும் செயல்கள்ல இருந்து விடுபட்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு பொறுப்புகளை வந்து கொடுத்து அவங்க எடுத்து நடத்தட்டும்ன்றத வந்து பார்த்து அதையுமே வந்து பக்குவமா அவங்க செயல்படுவாங்கன்றது நம்பிக்கை வந்த பிறகு நாம் என்ன பண்ணணும், we should renounce that actually இல்லையா. இல்லைன்னா இன்னும் அதுலயே எனக்கு நிறைய கோடி கோடி கோடியா நான் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு 80 வயசு வரைக்குமே நான் ஓடிட்டு இருந்தேன்னா அது வந்து நமக்கு பந்தத்தை ஏற்படுத்தும். அததான் விடணும்னு சொல்றார். மற்றபடி நம்ம வந்து அதை விட்டுட்டு போய் நீ உக்காந்துருன்னு சொல்லலாம். பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய பௌதிக செயல்களில் நாம் எவ்வளவு ஈடுபடுறோமோ அவ்வளவுமே நமக்கு வந்து இந்த பிணையக்கூடிய செயல்கள்ல நாம ஈடுபட்டுட்டே இருப்போம். மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வந்துட்டே இருப்போம். அப்ப பக்தியில வந்து நம்மளால பூர்ணமா செலவிட முடியாது காலத்தை. சோ இந்த இடத்துல கண் பகவானுடைய கண் அசைவினாலேயே கண்ணுக்கு புலப்படாத காலதேவன் இப்பிரபஞ்சம் முழுவதுமே வென்றழிப்பான் அப்படின்னா ஒரே ஒரு பார்வை கொடுத்தாலே கால ரூபத்துல வந்து அந்த இந்த மகா பிரளயம் வந்து அழியும் இல்லையா. மகா பிரளயம் யார் மூலியமா அழியறது, ஆக்சுவலி நம்ம யார் மூலியமா பாக்குறோம், மகா பிரளயம் அழிவடைகிறது சங்கர்ஷ்ண சொரூபத்தை தியானிக்கக்கூடிய ருத்திரர் இல்லையா, அவர் மூலியமா அழிவு பெறுகிறது. அடுத்து ஜீவன்கள் எல்லாம் மரணத்தை யார் மூலியமா ஏற்கிறார்கள், யமதர்மராஜன் மூலியமா ஏற்கிறார்கள். சோ இந்த ஜீவன்கள் 2 விதமான நிலைகளை வந்து சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல சிவபெருமான். ஒன்று மகாபிரளயத்தை பத்தி சொல்றார், இன்னொன்னு வந்து பக்தர்களை பற்றியும் சொல்றார். ரெண்டுமே இல்லையா. யமதர்மராஜனுடைய செயல் யமதூதர்கள் மூலியமா, அதே மாதிரி வந்து சிவபெருமானுடைய செயல் யாருடைய கருணையால, அதாவது சங்கர்ஷ்ணருடைய கருணையால. ரெண்டுமே பகவத்கீதையில வந்து இல்லையா, மரணத்தின் வடிவில் பகவான் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் படைத்த அத்தனையுமே அவர்கள் மேல் பறித்துக் கொள்கிறார் 100%. இந்த ஜீவன் இந்த உடலை இப்ப இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்டுல எல்லா ப்ராப்பர்ட்டி உங்க மேல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அதாவது என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே என் மேலதான் இருக்கு, இருக்கிற உண்மையை சொல்றேன். சோ இப்போ நான் அடுத்த க்ஷணமே இந்த பிரபஞ்சத்தை விட்டு போனேன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எனக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. ஃபுல்லா வந்து அதாவது நான் இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு இந்த ப்ராப்பர்ட்டியோட நான் எங்கேயாவது சம்பந்தப்படுத்திக்க முடியுமா, மீண்டும் நான் பிறவி எடுத்தா கூட இந்த ப்ராப்பர்ட்டியை நான் வந்து பார்க்க முடியுமா, கண்டிப்பா முடியாது. இது என்னுடைய லீகல் நான் ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா, கண்டிப்பா முடியாது. சோ அவ்வளவு வெட்ட வெளிச்சமான உண்மை நமக்கு தெரியாது இல்லையா. பௌதீக உலகில் உள்ள அனைத்து காலத்தின் கட்டாயத்தாலும் அழியக்கூடியவைதான். ஒண்ணு இது லாஜிக்கலா நம்ம விட்டு பிரியறது, பிரளயம் வரும்போது எல்லாமே வந்து இருந்துச்சு. இப்போ ஈரானும் இஸ்ரேலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, 2 பேரும் ஒருத்தர் தாக்கின்னு இருக்காங்க. எவ்வளவு அழிவு இல்லையா. எத்தனை ஜனங்கள் எல்லாமே வீட்டை விட்டு கார்ல எல்லாமே எடுத்து போட்டு கிளம்பிட்டு இருக்காங்க இல்லையா. இப்படி அந்த அந்த இடத்துல அழிவு ஏற்படுது. அழிக்கிறது ரொம்ப சுலபம், ஆக்குறது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா. ஸோ இட் டேக்ஸ் டைம்.
படைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது காலம் தேவை அதுக்கு. ஆனா அழிக்கிறது ஒரு செகண்ட்ல கூட அழிக்க முடியும் இல்லையா? ஒரு அணுகுண்டு போட்டு ஒரு இடத்த வந்து ஃபுல்லாவே நிர்மூலமாக்க முடியும். ஆனா அதை மீண்டும் அந்த இடத்த வந்து ஒரு செழிப்பான ஒரு இடமா மாற்றுறதுக்கு எத்தனையோ ஆண்டுகள், அதாவது லட்சம் ஆண்டுகளுக்கெல்லாம் தேவைப்படும். ஸோ இன்றைய வரைக்கும் கூட ஜப்பான் ஹிரோஷிமா நாகசாக்கி அவங்களுடைய கடுமையான உழைப்பில் நிறையவே அவங்க வந்து மேன்மைப்படுத்தி இருக்காங்க. ஸ்டில் அதனுடைய இம்பேக்ட் வந்து அங்க இருக்கத்தான் செய்கிறது இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து வி ஷுட் நெவர் ஏதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடியது எல்லாமே என்னுடையது என்னுடையது என்னுடையது, இங்க எதுவுமே புடிச்சு வைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பவரோ பொசிஷனோ இல்ல ஆஸ்திகளோ இல்லையா, எதுவுமே கிடையாது. அன்பு ஒன்றை மட்டும்தான் நம்மளால புடிச்சு வைக்க முடியும். அன்பின் பின்னால மட்டும்தான் நம்மளால செல்ல முடியும். அது ஒன்றுதான் அசையாத சொத்து இல்லையா? வேற எல்லாமே நம்மளை விட்டு எப்பவுமே நீங்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா அதை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் அன்போட நம்ம கிட்ட வராங்கன்னா அந்த அன்பை வந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும். ஸோ அந்த அன்பை வந்து அதே மாதிரி அன்பை வந்து நாம் என்ன பண்ணணும், இறைவனிடத்திலுமே நம்ம வைக்கணும். நாம் எதை பரிபாலிக்கிறோமோ அந்த சுபாவம் ஆட்டோமேட்டிக்கலி நம்ம எல்லோரிடத்திலுமே எடுத்துட்டு போக முடியும். மேலும் வந்து இறைவனிடத்திலுமே அது செயல்படுத்த முடியும். இல்லைன்னா நம்ம பொறாமையை வளர்த்தோம்னா அதே பொறாமையை தான் கடவுள்கிட்டயுமே நம்ம வளர்ப்போம் இல்லையா? ஏன்னா அது அசுர இயல்புகளால வெளிப்படக்கூடியது. ஸோ நான் கிரேட் அப்படிங்கிற அந்த நினைப்பு வரும்பொழுதே வி ஆர் கம்பேரிங் வித் த காட் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இறைவனுடைய உயர்ந்த ஆளுமையை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அர்த்தம். நான் தான் கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அகங்காரம் என்பது இல்லையா? ஸோ இப்படி பகவானின் திருவடி தாமரைகளை சரண் புகுந்து ஒரு பக்தனின் செயல்களை ஆற்றல் மிக்க காலதேவன் கூட தடுத்து நிறுத்தி விட முடியாது. கண்டிப்பா பக்தி தொண்டின் பக்கம் வராத கர்மிகள் மற்றும் ஞானிகள் செயல்கள் எல்லாம் காலத்தினால் அழியக்கூடியவை தான். எல்லாமே அழியக்கூடியவை தான். அது கர்மியா இருக்கட்டும் ஞானியா இருக்கட்டும். சோ கர்மிகளின் பௌதிக வெற்றியும் காலத்தினால் அழியும். இன்னைக்கு வெற்றி பெற்றவங்க நாளைக்கு அந்த வெற்றி அவர்களுக்கு நிலைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? இப்போ உலகமே வந்து ஒவ்வொரு நாட்டிலோடய சண்டை நடந்துட்டு இருக்கு. சண்டை வந்து ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் போயின்னு இருக்கு. ஆனா அந்த வெற்றி அத ஒருத்தருடைய ஒரு 2 பேர் சண்டை போறதுனால ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய வெற்றி வந்து என்றைக்காவது வந்து நிலைத்து நிற்குமா? கண்டிப்பா கிடையாது. அனைத்துமே வந்து காலத்தின் கட்டாயத்தால நிகழக்கூடியது. அது அந்த காலகட்டத்திற்கு மட்டுமே அது செயல்படக்கூடிய தன்மை உடையது. அது எப்பவுமே நித்தியமா அதே மாதிரி நிலை வந்து எப்பொழுதும் இருக்கும்ன்றது கண்டிப்பா எதுவுமே கிடையாது. வெறும் ஆன்மா மட்டும்தான் எப்பவுமே நிலை பெற்று இருக்கும். அது தவிர்த்து இந்த இடத்துல நிலை பெற்றது எதுவுமே கிடையாது. இங்க வாழும் காலம் வரைக்குமே, மரணித்த பிறகு ஆன்மா இந்த உடலை விட்டு செல்லும். அது அழியாது. ஆனா உடல் மட்டுமே அழியக்கூடிய ஒன்று. ஞானிகள் அடையும் அருவ உணர்தலும் காலத்தினால் அழிவடையும் கண்டிப்பா. ஏன்னா உணர்வுகள் என்பது மனதிற்கும் புத்திக்கும் சம்பந்தப்பட்டது. அந்த அந்த உணர்வு என்பது எப்பவுமே மாற்றத்திற்கு உட்பட்டது இல்லையா? இன்றைக்கு ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடியவங்க நாளைக்கு அதே சுபாவத்தை வந்து நம்ம கிட்ட வெளிப்படுத்துவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. சூழ்நிலை, காலம், நேரம் இதற்கேற்றவாறு மனிதன் என்பவன் மாற்றத்துக்கு உட்பட்டவன். ஸோ அதனால நம்ம பர்மனண்டா நம்ம எதையுமே எடுத்துரைக்க முடியாது. ஸோ ஆனா ஒண்ணு மாத்திரம் இங்க பர்மனன்ட் எது? ஆத்மா. மிச்சம் எல்லாமே இந்த பௌதீக உலகத்துல வந்து தற்காலிகம் தான். அதாவது மாற்றம் ஏற்படும், உருமாறும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படும், படைக்கப்படும், ரட்சிக்கப்படும் மற்றும் வந்து அழியும் காலம். அந்த ஊழி காலத்துல எல்லாம் இறைவனுக்குள்ள சென்று அடங்கிவிடும். ஆருஹ்ய கிருஷ்ணேன பரம்பதம் தத பதந்தியதோ அநாத்ருத யுஷ்மத் அங்கிரய. கர்மிக்களை பற்றி சொல்வதற்கு ஒண்ணுமே கிடையாது. அருவமான பிரம்ம ஜோதினை அடைய ஞானிகள் கடுமையான தவங்கள் இல்லையா, அஷ்டாங்க யோக பயிற்சிகள்லாம் செய்யறாங்க. ஆனாலும் அவர்கள் பகவானின் திருவடி தாமரைகளை கண்டு கொள்ள முடியாது இல்லையா? நோக்கம் என்ன? மோட்சம். பகவான திருவடிகள் என்று நினைத்தால் அது அவங்களுக்கு திருவடிகள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். அவங்க மோட்சத்தை, அதாவது முக்தியை தான் தேடுறாங்க இல்லையா? மோட்சத்தை தேடுறாங்க. அந்த மோட்சம் கூட எது? கைவல்யம் நரகாயக்கை இல்லையா? அந்த இதுதான் அவங்க தேடுறாங்க. அருவ பிரம்மத்துல போய் வந்து அவர்கள் கலந்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்கு. மேலும் மாசு மறுவற்ற பக்தி தொண்டினை ஒருவன் முற்றிலும் அடையவில்லை என்றால், அதாவது தூய பக்தி தொண்டு ஒருவன் அடையவில்லை என்றால் அவனுக்கு விடுதலை உறுதி செய்யப்பட மாட்டாது இல்லையா? அந்யாபிலாஷித்த சூன்யம்
ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேனா கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். இந்த உத்தமமான பக்தி அடைஞ்சா மட்டும்தான் கர்ம ஞான பாதைகளுடைய பலன்களை எதிர்பார்த்து கொண்டு நாம் செயல்பட்டோம் என்றால் பந்தப்பட்ட ஒரு நிலையை தான் நமக்கு அடைய பெறுவோம். அவன் சொர்க்கத்தை அடைந்தாலும் அல்லது அருவ பிரம்ம ஜோதியில் கலந்தாலும் விடுதலை என்பது அவனுக்கு கண்டிப்பா கிடையாது. பர்மனன்ட் சொல்யூஷனே கிடையாது. அவன் மீண்டும் இங்க இந்த இடத்துல திரும்பி வர வேண்டியதுதான். ஒரு பக்தனின் வெற்றியானது கால செல்வாக்கினால் கரைந்து விடாது. ஒரு பக்தன் இப்பிறப்பில் அவனது பக்தி தொண்டினை முழுதும் நிறைவேற்றாவிட்டால் மறுபிறப்பில் மீண்டும் அவன் விட்ட இடத்திலிருந்து தொடங்குவான். எஸ், கண்டினியூவேஷன். ஆன்மீகத்துக்கு மட்டும் எப்பவுமே ஒரு முறை தொடர்ந்தால் அது கண்டினியூவா நடந்துட்டே இருக்கும். எப்போ எது வரைக்கும் நடக்கும்? அவன் பக்குவம் அடைகிற வரைக்கும். இது போன்ற அதிர்ஷ்டம் கர்மிகளுக்கோ ஞானிகளுக்கோ அருளப்படுவது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய இலக்கே வேற இல்லையா? அவர்கள் இறைவனின் திருவடிகளை இலக்காக கொள்ளவில்லை. யார் எந்த இலக்கை வச்சுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்றவாறுதான் அவங்களுடைய டெஸ்டினேஷனே அமையப்பெறும். கர்மிகள் பலன் கருதும் செயல்கள் சொர்க்கத்துக்கு போவாங்க. ஞானிகள் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வார்கள். அருவ பிரம்மனில் தங்களை இணைத்துக் கொள்ளணும்னு நினைப்பாங்க. ஸோ இரண்டுமே விடுதலைக்கான மார்க்கம் கிடையாது. பக்தர்களின் சாதனைகள் அழிவு பெறுவது கிடையாது. எஸ், பக்தர்கள் கம்பேரிசன் ஸ்டடி, கர்மி, ஞானி அண்டு யோகி அண்டு பக்தா, இவங்களுக்கு மத்தியில அதுல மிக உயர்வானவன் யாரு? பக்தன். அது முழுமை பெற்றாலும் சரி அல்லது முழுமை பெறாவிட்டாலும் சரி, இவையே வேதங்களோட தீர்ப்பு. சுஷீனாம் ஸ்ரீமதான் கேஹே யோக பிரிஷ்டோ அபிஜாயதே. அதாவது இது குந்தி தேவி பிரேயர்ஸ்ல வர்றது இல்லையா? ஒருவன் பக்தி யோக முறைகளை முழுவதும் முடிக்க இயலாதிருக்கும் நிலையில் அவனது மறுபிறப்பில் அவன் ஒரு பக்தனின் இல்லத்திலோ அல்லது செல்வந்தர் வீட்டிலோ பிறந்து அதனை முடிப்பதற்கு அவனுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. இது நம்ம 4th சாப்டர்ல கூட உண்டு இல்லையா? சதுர்வரேண்யம் அந்த ஸ்லோகம். இது போன்ற நற்குடும்பங்களில் பிறந்தவன் பக்தி தொண்டில் முன்னேறுவதற்குரிய நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுகிறான். சோ யோகங்களில் பக்தி யோகத்துல நிறைவடையவில்லை என்றால் அவர்கள் மீண்டும் அதாவது இங்கே பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். பக்தி யோகத்துல நிலை பெற்றால் மட்டும்தான் இறைவனுடைய திருவடி தாமரைகளை அடைய முடியும் இல்லையா? சோ பக்தி இல்லாதவங்க மீண்டும் வருவாங்க. ஆனா அந்த யோக பயிற்சிகள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மரணத்தின் தேவனான யமதர்மன் தனது துணைவர்களுக்கு பக்தர்களை நெருங்காதீர்கள் என்று உத்தரவிடுகிறான். இன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆச்சாரியா எழுதுறாருன்னா அவர் உணர்ந்தறிந்து தத்துவதர்ஷி, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவன் சொல்கிறான், பக்தர்களுக்கு நாம் மரியாதை செலுத்துதல் வேண்டும். மேலும் சொல்கிறான், ஆகையினால் அவர்களை அணுகாதீர்கள். சோ அவங்கள அவங்க கிட்ட நீங்க போய் அவங்கள யம தர்மராஜனுடைய சபைக்கு அவங்க சின்ன தவறு பண்ணியிருந்தாலும் இறைவன் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பார் இல்லையா? அவர்கள் அவ்வளவு பெரிய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காங்க. இறைவனுடைய நாமங்களை விடாம சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஒரு முறை சொன்னாலே அஜாமிலுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காதுன்னு சொன்னவர் எப்போ நிறைய வாட்டி சொல்லக்கூடிய நமக்கு பகவானுடைய கருணை நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்ன்ற பிரார்த்தனை இந்த இடத்துல. மேலும் இவ்வாறு பகவானின் பக்தர்கள் யமதர்மனின் நீதியின் கீழ் வருவது கிடையாது. we are not under the jurisdiction. ஓகே, அந்த ஜூரிடிக்ஷன்ல கிடையாது. நம்ம இந்த பக்தர்கள் கோட்டால தான் உட்கார்ந்துருக்கோம். மேலும் மேலும் நம்ம பக்தியை பக்குவப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். விழித்து பார்க்கும் ஒரு பார்வையாலே காலதேவன் இவ்வுலகை முற்றும் அழிக்கிறான். சோ காலதேவன் அவனுடைய ஒரு பார்வை, காலதேவன் பகவான் தான். ஓகே, ஆனாலும் பக்தர்களை அவன் ஒன்றும் செய்வது கிடையாது. அதாவது பக்தர்கள் தமது வாழ்க்கை முழுவதும் செய்த பக்தி தொண்டானது காலத்தினால் என்றுமே அழிவது கிடையாது. அப்படின்னா நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பக்தி தொண்டுமே என்றைக்குமே நிலை பெற்றிருக்கும். அப்படிங்கிறது நம்முடைய அக்கௌண்ட்ல அது நிலை பெற்றிருக்கும். காலத்தின் பாதிப்பும் எட்டாத நிலையில் இருக்கும் அவ்வான்மீக செல்வங்கள் மாறாது என்று என்றுமே நிலைத்திருக்கும். சோ எப்பவுமே நித்தியமா இருக்கிறது என்னது? பக்தி தொண்டு ஒண்ணுதான். ஓகே, க்ஷணார்த்தேனாபி துலயேனா ஸ்வர்க்கம் நா புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்யானம் கிம் உதாசிஷ. ஸ்லோகமே ரொம்ப ரைமிங்கா இருக்கு. ஒரு நொடியில் துளியளவு நேரம் ஒரு பக்தனுடன் ஒருவன் தொடர்பு கொண்டால் கர்மம் மற்றும் ஞானத்தின் கவர்ச்சிக்கு அவன் ஆளாவதில்லை. இவ்வாறு இருக்க ஜனன மரண துன்பத்திற்கு ஆளாகும் தேவர்களின் வரங்களை அவன் ஏன் நாடப் போகிறான்? சோ இங்கே the devotee association
தேவ வழிபாடு. ஓகே, ரெண்டுத்துக்கு கம்பேரிஷன். ஸோ ஒரு க்ஷண நேரம், ஐ திங்க் இந்த கதை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம குரு மகாராஜ் வந்து எப்பவுமே நைட்ல டெம்பிள் விசிட் வந்து அந்த மகா மங்களாரத்தி முடியும் போது போயிட்டு நம்ம ராதா மாதவ், அடுத்து வந்து நரசிம்மர், இதெல்லாமே வந்து அவர் சேவிச்சுட்டு தான் வருவார். ஸோ எவ்வளவு மீட்டிங்ஸ் இருந்தாலும் போவார். அதே மாதிரி வந்து லேட் ஆனா கூட வந்து அங்க இருக்கக்கூடிய புரோகிதர்கள் வந்து குரு மகாராஜுக்காக காத்துட்டு இருப்பாங்க. இவன் குரு மகாராஜ் வந்து கரெக்டா 8:30 மணினா க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார், இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா நமக்காக பகவான் காத்துட்டு இருக்க கூடாது, நாம பகவானுக்காக காத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த கொள்கையை வந்து நம்ம குரு மகாராஜ் சொல்லுவார். ஆனாலுமே அந்த புரோகிதர் வந்து இவர் ஒரு 5 நிமிஷம் ஆனா கூட காத்திருந்து தான் செய்வார். அது மாதிரி ஒரு வாட்டி வந்து லேட்டா வந்தப்போ அவர் வந்து காத்துட்டு இருந்ததுக்கு இந்த விளக்கத்தை கொடுத்த பிறகு சேவை பண்ணிட்டு வெளியில வரும்போது பின்னாடியே வந்தாராம் அந்த குரு வந்து அந்த பூஜாரி. ஸோ அப்போ அந்த இடத்துல அவர் எதுக்கு பின்னாடி வராருன்னு கேட்கும் பொழுது, உங்களை அதாவது ஸ்பர்சிச்ச அந்த அந்த காற்று என்னை ஸ்பர்சித்தால் நான் வந்து தன்யமாவேன் இந்த பக்தியிலன்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன அசோசியேஷன் இல்லையா, ஒரு சின்ன அசோசியேஷன் தூய பக்தர் இடத்துல வச்சிருந்தாலே நம்ம வந்து இந்த சம்சார சாகர கடலை வந்து ஒரு கன்றுக்குட்டினுடைய குழம்புல இருக்கக்கூடிய நீர் மாதிரி நம்ம கடந்து சென்று விடலாம். ஆனா அதே வந்து நாம அந்த ஒரு நிலையினால நம்ம ஒரு கர்மியாகவோ ஒரு ஞானியாகவோ நாம் என்னைக்குமே செயல்பட மாட்டோம். அத்தகைய நிலைகளிலிருந்து நாம வந்து முக்தி பெற்று விடுவோம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஜனன மரண துன்பத்திற்கு ஆளாகும் தேவர்களின் வரங்களை அவன் ஏன் நாடப் போகிறான்? நாம் ஏன் என்ன பண்றோம்? நம்ம ஜனன மரண துன்பம் எது? அது ஜனன மரண துன்பத்திற்கு ஆளாகிறது நம்முடைய பௌதீக ஆசைகளை, இல்லையா? அப்ப தேவர்கள் கிட்ட நாம் என்ன பண்றோம்? நாம நம்முடைய பௌதீக இச்சைகளுக்கான அதாவது பிரார்த்தனைகளை வச்சு அதை நாம் அடைய முயற்சி பண்றோம். ஓகே, சோ அத்தகைய செயல்களுக்கு ஒரு பக்தன் வந்து செல்வது கிடையாது, இல்லையா? ஒரு பக்தனோட இருக்கக்கூடிய அந்த அதாவது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வேணும்னு நினைப்பானே ஒழிய, அதாவது தேவ வழிபாடுல போயிட்டு நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய நிலைக்கு வந்து மேன்மையான ஒன்று வேண்டும் என்று அந்த பக்தன் கண்டிப்பா கேட்க மாட்டான். தட் இஸ் அ லோயர் டேஸ்ட். ஹையர் டேஸ்ட்டுக்கு போன பிறகு யாருமே கீழான ஒரு இயல்புக்கு வரமாட்டான். அதாவது இது தேவை இது தேவையான்ற ஒரு கம்பேரிசன் வரும் பொழுது உயர்வானதுதான் தேவை என்றதை வந்து அந்த பக்தன் வந்து ஸ்திரப்படுத்தி கொள்வான், இல்லையா? கர்மி, ஞானி, பக்தன் என்று 3 வகை மனிதர்களில் பக்தனே மிகவும் மேன்மையானவன். ஏன்னா அவன் ஃபியூச்சர் லைஃபுக்கு வேண்டிய சொல்யூஷன் அவன் வந்து கண்டுபிடிச்சிக்கான். கர்மியன் ஞானியுமே வந்து ஃபியூச்சர் லைஃப்னுடைய சொல்யூஷன் கண்டுபிடிக்கல. அவங்க பௌதீகத்துல இருந்து ஒண்ணு பௌதீக லாபம், இன்னொன்னு வந்து பௌதீகத்திலிருந்து என்ன மாதிரி நம்ம வந்து விடுதலை அடையலாம்னு மட்டும் தான் பார்த்தாங்களே ஒழிய, ஆனா நித்தியமான சொல்யூஷனை வந்து அவங்க, அதாவது தீர்வை வந்து அவங்க காணல. என்ன கைவல்யத்துக்கு போனாலும், கைவல்யம் என்றாலே வந்து என்னது? அதாவது பிரம்மஜோதியில் கலப்பதுதான் கைவல்யம் என்ன சொல்லப்படுவது. சோ கைவல்யம் வந்து வைஷ்ணவாஸ் வந்து வன்மையாக கண்டிப்பார்கள், அவங்க அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. என்ன நரகாயத்தை த்ரிதச பூர் ஆகாஷ புஷ்பாயதே. சோ 3 பூர் ஆகாஷ புஷ்பாயத்தை கண்டுபிடிச்சிட்டீங்களா மாதாஜி? இது இந்த ஸ்லோகம் கைவல்யம் நீங்க கொடுத்திருக்காங்க, அதை நம்ம படிக்கலாம். ஓகே மாதாஜி, அந்த வேர்ட் இருந்தா போதுமா மாதாஜி, அல்லது சாயுஜ்ய முக்தி தானே மாதாஜி? சாயுஜ்ய முக்தி. சோ இந்த சாயுஜ்ய முக்தியை பத்தி தான் சொல்றாங்க. 3 பூர் ஆகாஷ புஷ்பாய. 2-3 நாளைக்கு முன்னாடி கூட நாங்க இதுல படிச்சோம் மாதாஜி, கைவல்யம். அதாவது ஒரு ஸ்லோகத்துக்குள்ள இது வருதே தவிர அந்த ஸ்லோகமே எங்கன்றத நான் கண்டுபிடிக்கிறேன். மோஸ்ட்லி பாகவதத்துல தான் வரணும், ஆனா அது எந்த இடத்துல வருதுன்னு தெரியல. சைத்தன்ய சரிதாமிரதத்திலயுமே வந்து சில ஸ்லோகங்கள் வரும், இங்கேயும் அங்கேயும் காமனா சில இடங்கள்ல. பட் கோரா இது வந்து பாகவதத்துல தான் வருது. நிறைய வாட்டி என்னண்டி பிரபுஜி கிளாஸ்ல பாடுவார், இது ரொம்ப அழகா இருக்கும் அவர் பாடும்போது. கைவல்யம் நரகாயதே 3 பூர் ஆகாஷ புஷ்பதே दूर्धान्ध्रेय कालसर्पपतली प्रोक्तता दंश्रायते विश्वं पुराण शुकयते विधि महेन्द्रिदश्चाकितयते यत्कारुण्य कटाक्ष वैभववतं वैभववतं தம் கௌரம் ஏவ ஸ்துமாக. அதாவது கைவல்யம் என்பது என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவருடைய பிரம்மஜோதியில் வந்து இணையறது. appears to be hellish for the devotee.
அதுதான் நரகாயத்தே, நரகத்தை போன்று இருக்குமா. யாருக்கு? பக்தனுக்கு. யோகிஸ் மெடிடேட் ஃபார் த, அதாவது கால சர்ப்ப பத்தலி புரோக்தா தம்ஷ்ராயத்தே துரா துர்தா இந்திரிய, அதாவது இந்திரியம் அப்படின்றது இந்த இந்திரியங்களை பற்றி சொல்றதுதான். ஸோ யோகிகள் வந்து இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் மூலியமா வந்து இந்த புலன்களை எல்லாம் பக்குவப்படுத்தணும்னு நினைப்பாங்க இல்லையா. பட் த டிவோட்டி த சென்சஸ் அப்பியர் லைக் சர்பன்ட் வித் broken teeth. கால சர்ப்ப பத்தலி புரோக்ததா தம்ஷ்ராயதே. ஸோ அதாவது யோகி வந்து புலன்களை கட்டுப்படுத்துவான், ஆனா பக்தன் வந்து புலன்களை என்ன நினைப்பான்? பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி நினைப்பான். ஓகே, அப்படின்னா புலன்களை வந்து அவன் வந்து அதை வந்து எப்படி பண்ணா அந்த புலன்கள் கடங்குன்ற நிலையில அவனுடைய பக்தி பாவம் வந்து வெளிப்படும். ஸோ இங்க வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைச்சுட்டு செய்வாங்க. ஆனா பக்தன் வந்து புலன்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருந்து செயல்பட ஆரம்பிப்பான். அப்ப புலன்கள் வந்து தானாகவே வந்து கட்டுக்குள் வந்துடும். ஸோ ஒரு பல்லு பிடுங்கின பாம்பு ஏதாவது யாரையாவது கொத்துமா? அது போலதான் இந்த புலன்கள் வந்து என்னது, கோஸ்வாமி மாதாஜி. ஸோ புலன்கள் வந்து பாம்புக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு, புலன்களின் செயல்கள் எல்லாமே. ஸோ அந்த புலன்களின் செயல்கள் வந்து பாம்பு வந்து விஷத்தை தான் கக்கும், அடுத்தவங்களை வந்து கொட்டும் இல்லையா. ஸோ அது போலதான் புலன்களின் செயல்களுமே நம்மளை வந்து கீழே தள்ளிவிடும். மேன்மையான நிலையிலிருந்து நம்ம செயல்படணும்னு நினைச்சா கூட புலன்களுடைய உந்துதல் வந்து நம்மளை வந்து கீழே தள்ளிவிடும். ஆனா அப்படிப்பட்ட உந்துதல்கள் எல்லாமே வந்து இல்லாத ஒரு நிலையை வந்து பக்தனால ஏற்படுத்திக்க முடியும். ஸோ அந்த விஷம் பிடுங்கின பாம்பு எப்படி யாரையுமே வந்து கொத்தாதோ, பிரயோஜனமற்ற நிலையில இருக்கோ, அது போலதான் புலன்களுமே வந்து பௌதிக இதுக்கெல்லாத்துக்குமே வந்து உபயோகப்படாத நிலையில இருக்கும் ஒரு பக்தனுக்கு. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்பொழுது புலன்களை பற்றி அவன் வந்து என்றைக்குமே பெருசா இதை அடக்கணும் அதை அடக்கணும்ன்றது எல்லாமே அவன் செயல்பட மாட்டான். டைரக்டா பக்தி தொண்டில் ஈடுபடுவான். The devotee does not have to control his senses, for his senses are already engaged in devotion. இல்லையா, நம்ம எதுவுமே கட்டுப்படுத்தணும், அடுத்து வந்து இன்னொன்னு என்னன்னா ஆசைகளை வந்து நம்ம துறந்து விடணும் அப்படின்னு நினைக்கவே முடியாது. ஆசையை துறக்கவே முடியாது. ஆஸ் பர் சாஸ்திராஸ் ஆல்சோ ஆசைகளை நம்ம துறக்க முடியாது. ஆசைகளை அதாவது மடைமாற்றி கொள்ளணும், அவ்வளவுதான். இந்த பௌதிக ஆசையிலிருந்து ஆன்மீக ஆசைக்கு போகணும், அவ்வளவுதான். ஆசை வந்து இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணும். இங்க எனக்கு பில்டிங் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்ன்ற இந்த ஆசைகளை என்ன பண்ணணும், அப்படியே எடுத்து பகவானுடைய திருவடிகளை வந்து நாம் வந்து சேவிக்கணும் அப்படிங்கிற ஆசைகளை வந்து நாம மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அப்ப இந்த ஆசையிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறோம்னு தெரியாமலே விடுபட்டு விடுவோம். இதை வந்து திறந்துடணும்ட்டு எப்பவுமே வந்து எந்த பக்தனுமே நினைக்க மாட்டான். அவன் இது வேணும், பக்தியில இது பண்ணணும், இது முன்னேறணும்னு நினைப்பான ஒழிய பௌதிகத்திலிருந்து தனக்கு விடுதலை கிடைக்கணும்னு நினைக்கவே மாட்டான். ஸோ அந்த மாதிரி செயல்கள்ல அவன் ஈடுபடும்போது ஆட்டோமேட்டிக்லி புலன்களை அவன் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. புலன்கள் தானாகவே வந்து கட்டுக்குள் வரும் அவனுடைய பக்தி தொண்டினால. Consequently, there is no possibility that the senses will act like a serpents. இல்லையா, அதெல்லாமே பாம்பு தேளு மாதிரி தான் இந்த புலன்கள். எப்ப வந்து கொட்டுன்னே தெரியாது இல்லையா. இந்த நாக்கால நம்ம யாரையும் துன்புறுத்துறோம்னு தெரியாது. இந்த நாக்கால வந்து நாம வந்து எதை சாப்பிடுவோம்னு தெரியாது இல்லையா. வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாம காரமா புளிப்பா இப்படி சாப்பிடணும்னு தோணும் இல்லையா. அதெல்லாமே வந்து கட்டுப்படுத்தி, வெறும் பிரசாதம் கொடுத்தா போறோம்ப்பா, ஒரு பருப்பு சாதனை கொடுத்தா போறோம்ப்பா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம கண்டிப்பா போக முடியும். பக்தியில வர்றது எல்லாமே பக்குவம் இப்படிதான். ஃபர்ஸ்ட் நாக்கை கட்டுப்படுத்தினால் மிச்சம் இருக்கக்கூடிய புலன்கள் எல்லாமே வந்து தானாக வந்து பக்குவத்துக்கான மார்க்கத்தை தேடி செல்லும். நாவையே நம்ம கட்டுப்படுத்தலைன்னா ஏன்னா வாச்சோ வேகம் அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பீச்ல இருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுறது. ஓகே, நீங்க நம்ம உபதேசாமிரதத்திலேயே நீங்க அந்த ஸ்லோகம் இல்லையா, ஃபர்ஸ்ட் அந்த 6 விதமான உந்துதல்கள்லயே முதல்ல வார்த்தை ஒரே வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம், ஜிவ்வா வேகம், முத்ரா பிரஸ்த வேகம் இப்படி இருக்கு இல்லையா. சோ இந்த அதுல முதன்மையான கட்டுப்பாடு எங்க வரணும், நாக்குக்கு வரணும். ஆமா, இந்த நாக்கால தான் நம்ம ருசிக்கிறோம் இல்லையா, இந்த நாக்கால தான் பேசுறோம். ஒரே வார்த்தையை வந்து ஒருத்தரை வந்து மன வருத்தப்படாமலே நம்மளால பேச வைக்க முடியும். அதே மாதிரி அவங்கள வந்து ரொம்ப கோரமான நிலையில வந்து மன வருத்தப்படக்கூடிய செயல்களையுமே நம்ம பேசலாம். ஒருத்தரை வந்து நம்ம
பேசக்கூடிய விதம் வந்து ஹர்ட் பண்ணாம பேசணும்ன்ற அந்த கலையை வந்து நம்ம கண்டிப்பா கத்துக்கணும். தட் இஸ் கால்ட் அஸ் நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன். ஐ திங்க் பிரேமா மாதாஜி வெரி பிகினிங் 2021ல ஒரு 2-3 லெக்சர்ஸ் எடுத்தாங்க அந்த காலகட்டத்துல. நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன். இன்னொன்று வந்து வாட் வை அப்படிங்கிற இந்த வார்த்தையே வந்து இஸ்கான் இதுல வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படின்னா தட் இஸ் அ ஹார்ட்ஃபுல் வே. அதாவது ஒருத்தரை வந்து நம்ம ஒரு பக்தரை வந்து நம்ம மனதை வருத்தப்பட வைக்கிறோம்னாக்கா வாட் வை இதை வந்து நிறைய வந்து ஐ மைண்ட் இதெல்லாமே வந்து நிறைய உபயோகப்படுத்தக்கூடாது. ஐ மைண்ட் வந்து நமக்கு பொசசிவ்னஸ் வரும். ஆனா வாட்டு வை வந்து கண்டிப்பா வந்து நம்ம பேசவே கூடாது. வாட் டிட் யூ டூ இப்படிலாம் நம்ம வந்து கேட்டோம்னா அது வந்து தட் வில் நாட் கிவ் ஒரு அஃபிஷியல் ரிலேஷன்ஷிப் தான் ஏற்படுத்தி கொடுக்குமே வழிய அன்பு கொண்ட ஒரு உள்ளங்கள் கிட்ட நாம நீ அது என்ன இது என்ன இது எப்படி இப்படிலாம் நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து கண்டிப்பா குறைச்சிக்கணும் இல்ல பேசாம இருக்கிறத வந்து பிரயத்னிக்கணும். ஏன்னா என்னதான் நம்ம பர்ஃபெக்டா இருந்தாலும், என்னதான் நம்ம வந்து தவறை இழைக்காதவங்களா இருந்தாலும், என்னதான் நம்ம வந்து ஹானஸ்டா இருந்தா கூட சில சமயங்களை வந்து எஸ் நம்ம தவறு இழைக்கிறோம் இல்லையா? அது எதனாலன்னா முதல்ல வார்த்தைகள்ல தான் வருது. அதுலதான் நம்முடைய நிலை வந்து புரிய வைக்கும். அடுத்தவங்களை நம்ம எப்படி புரிஞ்சுப்பாங்க? நம்மள வந்து நாம பேசக்கூடிய விதத்தை வச்சுதான் வந்து புரிஞ்சுக்குவாங்க இல்லையா? அதனால அன்பு கொண்டு பேசக்கூடிய அந்த நிலைக்கு நம்மள வந்து மாற்றத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஸோ இந்த அகங்காரம் எனக்கூடிய பண்பும் வந்து இதனோட கலந்துதான் இல்லையா? புலன்கள். ஸோ வெளிப்பாடு அகங்கார பண்பே வந்து இந்த புலன்கள் மூலியமா தான் வெளிப்படப்படும். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பா தூக்கி எறிஞ்சிடணும். பொறாமை, அகங்காரம் இதெல்லாமே வந்து நமக்கு நன்மையை தரவே தராது. ஸோ ஆசைகளை வந்து விட முடியாது. அந்த ஆசைகளை நாம பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்துக்கு மாற்றி விடணும். ஓகே, அதுதான் ரொம்ப முக்கியம். இன் மெட்டீரியல் கண்டிஷன் the senses are as strong as poisonous snake. அதுதான் கால சர்ப்ப கத்தலி. இந்த தூர்தேந்திரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது இந்த புலன்கள் வந்து ரொம்ப அதாவது விஷமான ஒரு புலன்கள். ஆக்சுவலி அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா விஷமுள்ள நாகங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டு when the senses are engaged in Lord. ஆனா அது எப்படி நம்ம விஷமற்ற நிலைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னா நம்முடைய புலன்களை எல்லாம் இறைவனுடைய பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த புலன்கள் வந்து பல்லு பிடுங்கின பாம்பு இஸ் ஆஸ் குட் ஆஸ் என்னது விஷமற்ற ஒரு நிலை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படும். So when the senses are engaged in Lord, they are like poisonous snakes with their fangs removed and so that they are no longer dangerous. இல்லையா? பல்லு பிடுங்கின பாம்பு அது எப்பவுமே வந்து கொத்தாது. அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மேலும் the entire world is a replica of Vaidgunda for a devotee because he has no anxiety. இந்த உலகத்திலே வாழ்ந்துட்டு இருந்தா கூட அவங்களுக்கு இந்த உலகம் வந்து வைகுண்ட மாதிரி தான் தோன்றும். ஏன்னா அனைத்தையுமே இறைவனோட சம்பந்தப்படுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து அவன் பெற்றிருப்பான். மேலும் அவனுக்கு பிரம்மா போன்ற பதவி கொடுத்தாலும் அதன் மீது அவனுக்கு ஆசையும் கிடையாது. இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஆப்புலன்ஸ் இந்த 14 லோகங்கள் இதுனாக்கா பிரம்மலோகம், அதாவது சத்தியலோகம் தான். அந்த இடம் கூட பிரம்மாவுடைய பதவி கூட அவனுக்கு தேவை கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு he stands in ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். ஸோ அவர் வெறுமனே வந்து இறை தொண்டில் ஈடுபட்டு அவருக்கு வந்து தன்னுடைய மனநிறைவை வந்து ஏற்படுத்திக்கிறார். அதுதான் அவனுடைய உண்மையான நிலை அப்படின்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து இறைவனுடைய கருணையால தான் நம்மளால செயல்படுத்த முடியும். ஓகே, ஸோ கைவல்யம் என்னும் வார்த்தை முழுமுதற் கடவுளின் ஜோதியில் இணைவது என்பது குறிக்கின்றது. திரிதஸ்தபூர் அப்படின்றனாக்கா தேவலோகத்தை, இந்த 14 லோகங்கள் சொல்றேன் இல்லையா? மேலுலகம், கீழுலகம், மத்திய உலகம், திரிதஸ்பூர். அதனால் ஒரு பக்தன் கைவல்ய சுக அல்லது பகவானுடைய இணைவது என்பதை நரக வேதனையாக நினைக்கின்றான் இல்லையா? நம்ம கலக்கவே முடியாது என்ற பட்சத்துல கலந்துடுறோம்னு நினைச்சிட்டு செய்யறது வந்து தவறான ஒன்று. ஸோ அதனால் அங்கே சென்ற பிறகு அவனுக்கு அது உண்மை நிலை புரியும் பொழுது வருத்தப்படுவான் இல்லையா? வேதனை அடைகிறான். ஏனென்றால் அவன் தனது தனித்தன்மையை தொலைத்துவிட்டு பிரம்ம ஜோதியில் கலப்பதை தற்கொலைக்கு சமம் என்று என்கிறான். இது யாரு? பக்தன் இணைந்து விடுவது. ஏன்னா நம்ம ஆத்ம நிலையை இழந்துவிடும் இல்லையா? மர்ஜிங்கனாக்கா இது நம்முடைய தரப்புல இருந்து. ஆனா உண்மையிலே ஆத்ம நிலையை வந்து இழக்கிறதே கிடையாது, விடுதலையும் கிடைக்கிறது கிடையாது. அங்கேயே மேல ஆன்மீக ஆகாயத்துல நாம சுத்தின்றே இருக்க வேண்டியதுதான். ஓகே, தற்காலிகமான பௌதிக அதாவது ஒரு பக்தன்
தனது தனித்தன்மையினை காக்கவே விரும்புகிறான். இண்டிவிஜுவலிட்டி இல்லையா? சோ தனித்தன்மை என்பது தான் யார் என்பதை உணர்ந்து அந்த நிலையை வந்து அவன் எப்பொழுதுமே தக்க வச்சுக்கணும்னு நினைப்பான். உண்மையில் அவன் சொர்க்கத்தினை கூட கூட பேய்கள் வாழும் சுடுகாடாவே கருதுகிறான். அப்படின்னா அந்த அளவுக்கு பௌதிகம் தேவையில்லை என்று எண்ணக்கூடியவன் அவன். ஏன்னா மேல மேல போகும்பொழுது ஈவன் நமக்கு மேல இருக்கக்கூடிய கோஸ்டி பிளானட்டுக்கு அவ்வளவு ஆப்புலண்டா இருக்கும். ஓகே, சோ மேல மேல போக போக அவ்வளவு வைபவங்கள் இருக்கும். அதனால அதாவது சொர்க்கத்தை கூட அவன் வந்து எதா நினைக்கிறான், சுடுகாடா நினைக்கிறான். தற்காலிகமான பௌதிக மகிழ்ச்சிகள் பௌதிக மகிழ்ச்சிகளிடத்து பக்தன் மரியாதை செலுத்துவது கிடையாது இல்லையா? மேலான நிலையில் இருக்கும் பக்தன் கர்ம மற்றும் ஞானங்களின் பலன் தரும் செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எஸ், ஏன்னா கர்மத்தை செஞ்சா கர்ம பலன், ஞானத்தை செஞ்சா பிரம்ம ஜோதி நினைவு, இரண்டுமே எதிர்பார்ப்புகளோடு செய்யக்கூடியது. ஆனால் அதை வந்து பக்தர்கள் வந்து விரும்புவதில்லை, அதுல நாட்டம் கூட இருக்கிறது கிடையாது. பக்தி யோகம் அளிக்கும் இன்பமே பக்தனுக்கு வந்து போதுமானதாகும். அதுவே வந்து இனஃப். ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது 1.2.6 ஏயாத்மா சுபசீததி. அதாவது பக்தன் தொண்டின் மூலமே ஒருவன் முழு நிறைவும் அடைய முடியும். பக்தி தொண்டு மூலியமா தான் நம்மளால மன நிறைவு பெற முடியும். மேலும் அதுதான் பக்தருடன் கொள்ளும் தொடர்பினால் ஏற்படும் விளைவு. அதுக்கு நமக்கு அசோசியேஷன் தேவை இல்லையா? மேலும் தூய பக்தனது ஆசி பெறாத ஒருவன் முழு நிறைவு பெறுவது கிடையாது. நம்ம எப்பவுமே நம்மள கிரேட் ஆச்சாரியாஸ் இவங்க கிட்ட இருந்து நம்ம ஆசிகள் எப்பொழுதுமே பெறணும். அந்த ஆசிகள் பெறவில்லை என்றால் நாம கண்டிப்பா பக்தி பாதையில முன்னேற முடியாது. அத்தோடு உன்னதமான நிலையில் இருக்கும் முழுமுதற் கடவுளை யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ மீண்டும் நாளை பார்க்கலாம். ஏன்னா இதை எடுத்தா முடிக்க முடியாது. 8 மணி மேல ஆயிடும். வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.